சந்தோஷமா இருக்கு. குழந்தைகிட்ட ஒரு அவேர்னஸ்க்காக தான் இவ்வளவு சிறப்பான ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தவங்க, அதை ஏற்பாடு பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய அற்புதமான நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பத்திரிகையாளர்கள் நீங்கள் இவ்வளோ தூர காலம் வெயிட் பண்ணி இன்னும் சிறப்பு பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். சார் 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நடிகர் சங்க தேர்தல் வாக்குப்பதிவு என்னங்க 2 வருஷத்துக்கு அப்புறம் நடிகர் சங்க தேர்தல் வாக்குப்பதிவு இதுதாங்க இந்த கூட்டத்தில் வந்து நீங்கள் இதெல்லாம் ஆரம்பிப்பீங்க இருக்காதான் நான் விட்டுருங்க அப்படின்னு சொன்னேன். இருந்தாலும் நீங்கள் வந்து சொல்லுவாங்கல்ல, கிட்னி சம்பந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்ல மற்ற நாடுகள் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல நாளில் ஒரு நல்ல விஷயம் செய்கிறாங்க. அவங்க வெயில் வர்றது கூட சீக்கிரமாக முடிச்சிடணும்னு நினைக்கிறாங்க. 20ஆம் தேதி நீங்கள் கேட்டது இருக்குல்ல, அதில் கலந்துக்கிட்டு என்ன ரிசல்ட் இருக்கோ, நியாயமான ரிசல்ட் எதாக இருந்தாலும் அதை ஏற்றுக்குவோம். அவ்வளோதான். இப்போ கிட்னி டிரான்ஸ்பிளான்ட் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் நிறைய இருக்குது. தமிழ்நாடோட ரேஞ்ச் அதில் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க மற்ற ஸ்டேட்ஸ் கூட ஒப்பிடும்போது? ஏன்னா இப்போ நடிகர் சங்கம் டாபிக் வேணான்னு சொல்லிட்டீங்க. ஆமாங்க, கிட்னி டே அதை பற்றி பேசுவோம். இப்போ கிட்னி டேயில் வந்து அதாங்க குழந்தைகிட்ட விழிப்புணர்வுக்காக இது ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதனால் இது சிறப்பாக கொண்டாடுறோம். அதுக்கு நீங்கள் எல்லாம் வந்துருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கிட்னியை பாதுகாப்பாக வச்சுக்கிறது என்னெல்லாம் ஃபாலோ பண்ணுறது? ஏங்க இது வந்து டாக்டர் நீங்கள் என்னங்க நடிகர் சங்கம் இல்லை டாக்டர் கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி வந்து எங்கிட்ட கேட்டுருந்தீங்கன்னா என்ன? ஓகே